ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த குருவின் ப்ரோக்ராம் பார்க்கலாம். இந்த ப்ரோக்ராம் மெயினாக எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா, ப்ரோக்ராம் ஸ்பேஸ் கம்மி பண்ணுறதுக்காக தான் இந்த சப் ப்ரோக்ராமில் கால் பண்ணியிருக்கேன். இந்த L5ங்கிறது ரிப்பீட்டடாக 5 டைம் கால் ஆகும் சப் ப்ரோக்ராமு. இந்த இன்க்ரிமெண்டலில் பண்ணியிருக்கேன் இந்த ப்ரோக்ராமு. ஆக்சுவலாக இந்த சப் ப்ரோக்ராம் 1 mm தான் டெப்த் ஆஃப் கட் எடுக்கும். அது 5 டைம் ரிப்பீட்டடாக ரீகால் ஆகும்போது 5 mm டெப்த் இறங்கும், 95 வரைக்கும், அதாவது 100லேருந்து 95 வரைக்கும் ஓடியில் இறங்கும். இதே ப்ரோக்ராமு மேக்ரோலேயே கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா குருவிங் இன்செட் உடையாமல் ஓடும். ஏன்னா 1 mm தான் இறங்கும், ரைட்டில் 1 mm லெஃப்டில் 1 mm மாற்றி மாற்றி கட் எடுக்கும். அது L5ன்னு கொடுத்துருக்கிறது 5 டைம் ரிப்பீட்டடாக கால் ஆகும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ்.